இந்த வாரத்துக்கு உண்டான லவ் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கலர்ஃபுல்லான ஹார்ட்டின் டைப் பண்ணுங்கள். உங்களோட பார்ட்னரை நினச்சிக்கோங்க, நம்பர் 1 இல்லாட்டி நம்பர் 2 நினச்சிக்கோங்க. நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இப்போ என்ன மெசேஜ்னு பார்ப்போம். உங்களோட பார்ட்னர் கூட சண்டை கட்டுறது, தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுட்டு இமீடியட்டாக அவங்களுக்கு அழகான சன்ஃப்ளவரோட பிக்சரை ஷேர் பண்ணுங்கள். ஏன் சன்ஃப்ளவர்னால் அவங்க உங்களுக்கு தேவையான டைமில் எப்போவுமே உங்களுக்காக இருக்கிறாங்க, உங்களோட எமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரு ரோஸை விட சன்ஃப்ளவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். சன்ஃப்ளவர் பார்த்துருக்கீங்களா? கரெக்டாக சூரியன் உதிக்கிறப்போ சூரியனை பார்த்துருக்குமா, சூரியன் மறையிறப்போ ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி பக்கத்தில் இன்னொரு சன்ஃப்ளவரை பார்த்துருக்கோம். ஸோ எப்போவுமே ஒரு எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும் அடுத்த கூட இருக்கிறவங்களுக்கு. அது மாதிரி உங்களோட பார்ட்னர் அவங்க எப்போ சில நேரத்தில் லோவாக இருந்தாங்கன்னா கூட உங்களுக்காக என்றைக்குமே நிற்கிறாங்க, உங்களுக்காக பேசுகிறாங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அவங்க இந்த சன்ஃப்ளவரை வாங்கிறதுக்கு உண்டான கரெக்டான பர்சன் இமீடியட்டாக அனுப்பிச்சி விடுங்க. நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் பார்ப்போம். உங்களோட பார்ட்னர் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, வேறு ஊரில் வேறு நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்கள் 2 பேருக்கும் இருக்க டிஸ்டன்ஸை அவங்களோட அக்செப்டன்ஸ்னால தான் அந்த டிஸ்டன்ஸே கம்மியாகுது. உங்கள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைப்பாங்க. நிறைய இடத்துல நீங்கள் செஞ்ச தவறுகள் எல்லாம் அக்செப்ட் பண்ணி உங்கள் கூட அதே லவ்வோடு இருக்காங்க, அதே லவ்வை ஷோ பண்ணுறாங்க. அவங்க உங்ககிட்ட சில நேரத்தில் கோவப்படுறாங்க அப்படின்னா அது ஒரு சின்ன பொசசிவ்னஸ்னால தானே தவிர வேற உங்கள் மேலே உண்மையான கோவம்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் செய்கிற எல்லா தப்பையும் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. அதனால அவங்க சில சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் மன்னிச்சு அவங்கள ஏற்றுக்கக்கூடிய டைம் பீரியட் இது. உங்களோட பார்ட்னருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.